ஹாய் ஹலோ வெல்கம் டு தக்ஷி சமையல். இன்றைக்கி நம்ம தக்ஷி சமையலில் ஹெல்த்தி டிகாஷன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது குடிக்கிறதுனால சளி இரும்பல் எல்லாமே காணாமல் போயிடும். இது செய்கிறதுக்கு வந்து நாட்டு வெல்லமும் தனியா மிளகு சீரகம் 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். ஸோ நம்ம எந்த பாத்திரத்தில் கொதிக்க வைக்க போகிறோமோ அதுலேயே இதை ஆட் பண்ணிவிட்டு இந்த நாட்டு வெல்லம் இருக்கு இல்லைங்களா, அது நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். ஃபுல்லாக போடணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக போட்டுட்டு இதில் வந்து 1 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றுறேன். இந்த 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதை எடுத்து அப்படியே அழகாக ஸ்டவ் மேலே வச்சிடலாம். இது நல்லா கொதித்து அந்த 1 டம்ளர் வந்து 1/4 பங்கு அளவுக்கு வரணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா கொதிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இப்படி ஃபில்ட்ரு பண்ணி இதை குடிக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சளி இரும்பல் மூக்கடைப்பு இதெல்லாமே சூப்பராக காணாமல் போயிடும். நீங்களும் இந்த ரெசிபியை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சளி இரும்பல் இருந்துச்சுன்னா இந்த டீயை வந்து குடிச்சு பாருங்கள். ஆக்சுவலி இது டீயில் டிகாஷன். அந்த தனியாவோட ஃப்ளேவர், நாட்டு வெல்லத்தோட ஃப்ளேவர், ஏலக்காய் ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.